Chachu's Kitchen. இன்னைக்கு நம்ம Chachu's Kitchenல பார்க்க போற ஐட்டம் ரவா லட்டு. இது ஒரு சிம்பிளான 15 minutes ரெசிபி தான். சோ உங்க குழந்தைகளுக்கு ஈவினிங்ல டக்குன்னு செஞ்சு தர ஒரு ரெசிபிங்க. இப்போ இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னன்னு சொல்றேன். 1 கப் ரவா, பால் 2 டீஸ்பூன்ஸ், ஏலக்காய் ஒரு 7, ஒரு 10 முந்திரி, 10 உலர் திராட்சை, நெய், 1/2 கப் சர்க்கரை. இது எப்படி இப்ப செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த 1/2 கப் சர்க்கரையையும் அந்த 7 ஏலக்காவையும் சேர்த்து பவுடரா மிக்ஸில போட்டு அரைச்சு வச்சுக்கலாம். சோ இந்த மாதிரி பவுடரா அரைச்சு வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப், நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு 1 கப் ரவாவை இதுல போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவா நல்லா இப்ப ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. சோ இப்ப இந்த ரவாவை நம்ம ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜார்ல போட்டு அடிச்சு வச்சுக்கலாம். மாதிரி ஃபைன் கிரைன்ஸா அரைச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் பிறுபிறுன்னு இருந்தாதான் ரவா லட்டு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ரவா அரைச்சு வச்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு பேன்ல நெய் எடுத்துக்கிட்டு நெய் சூடாயிடுச்சு. இதுல 10 முந்திரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வறுப்பட்டுச்சு, ஸோ அதை எடுத்து வச்சுக்கலாம். உலர் திராட்சை 10, இது ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த சூடான நெய்லேயே நான் ரவாவை ஆட் பண்ண போறேன். பொடிச்சு வச்ச அந்த ரவா கொஞ்சம் வறுத்ததும் அதுல அந்த சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. பொடிச்சு வச்ச சர்க்கரை, அப்புறம் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க, உலர் திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. பால் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ கை பொறுக்கிற சூட்டில் இதை கையில் நல்லா இப்படி உதுத்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சூடு பண்ணி ஆட் பண்ணி கையில் லட்டு பிடிக்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் எடுத்து சூடு பண்ணிக்கோங்க. இது லட்டு பிடிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிற நெய். ஸோ இது சூடாக இருக்கும் போதே இந்த நெய் கொஞ்சம் எடுத்து நம்ம ஒரு பகுதியிலிருந்து ஆட் பண்ணி பிசைஞ்சிட்டே வரணும். உங்களுக்கு நெய் விட்டும் பிடிக்க வரலன்னா நீங்க கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம் கன்சிஸ்டன்சிக்கு. ஸோ நான் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி லட்டு பிடிச்சி வச்சிருங்க. 1 கப் ரவாக்கி இத்தனை லட்டூஸ் நீங்க பண்ணி தரலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. என்னோட அடுத்த வீடியோ உங்களுக்கு இமீடியட்டா தெரிய வரணும்னா. தேங்க்யூ.